அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மாவு கலக்கி எடுக்காமல் ஏத்தப்பழம் வச்சு ஈஸியாகிட்டு ஒரு 4 மணி பலகாரம் செய்ய போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் சாதனம் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். 2 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 ஸ்பூனு அரிசி மாவு, 1 ஸ்பூனு சீனி, 1 ஸ்பூனு ரவை, 2 ஸ்பூனு மைதா மாவு, கொஞ்சம் ஏலக்காய் பொடி, ஒரு 4 பழம் எடுத்திருக்கேன் சின்ன சைஸில். இந்த பழத்தை இதில் போட்டு தான் அதை மிக்ஸ் பண்ணணும். ரெண்டு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன், 1 ஸ்பூன் ரவை, 2 ஸ்பூனு மைதா, 2 ஸ்பூனு அரிசி மாவு, வறுத்த அரிசி மாவு, 1 ஸ்பூனு சீனி. அவ்வளோதான். இனி ஏலக்காய் பொடி கொஞ்சமாக, ஒரு பிஞ்சு. அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் இப்படி மாவில் போட்டு பிரட்டி எடுக்கணும். இந்த மாவெல்லாம் இதில் ஒரு கோட்டிங் போல் ஆகணும். அது வரையிலும் கொஞ்சம் பிரட்டி எடுக்கணும். மாவெல்லாம் இதில் மிக்ஸ் பண்ணி அதில் கோட்டிங் ஆகும்படியாக பிரட்டி எடுத்தாச்சு. ஒரு பேன் வச்சு அடுப்பில் வச்சு இதை வறுத்தெடுக்கணும். நல்ல முங்கும் அளவுக்கு எண்ணெய் ஊற்றாண்டா, கொஞ்சம் குறைவா வச்சு அந்த எண்ணெயில் மறைச்சி போட்டு எடுக்கணும். அடுப்பு பற்றி ஒரு பேன் அடுப்பில் வைக்கலாம். இது பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். கோல்டு வின்னர் எண்ணெயாக்க எடுத்திருக்கேன் நான். இது நல்லா ஃபுல்லாக பழம் முங்கும் அளவுக்கு எண்ணெய் ஊற்றாண்டா, நம்ம பழங்களெல்லாம் பொரிக்கும் போல் எல்லாம் வாழைக்கப்பம் பொரிக்கிறது போல் இந்த அளவுக்கு இந்த ஒரு தட்டையான அளவுக்குள்ள எண்ணெய் போரும். எண்ணெய் சூடான பிறகு இதில் ஒவ்வொரு பழமாக எடுத்து வைக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டது. இனி தீயை சிம்மில் வச்சு வைங்கோ, ஹை ஃப்ளேமில் வைக்க விடாது. மாவானதுனால டக்குன்னு കരിஞ்சு போயிடும். ஃபுல்லும் போட்டாச்சு. அடுத்தது இதை திருப்பி போடலாம். நல்ல கிறிஸ்பியாக முறுமுறாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா பிடிக்கும். ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. இதில் கலராக சிவந்து வந்திருக்கிறதெல்லாம் எடுக்கலாம். அடுத்தது இதில் கொஞ்சம் கலர் மாறாதது கிடக்குது, அது வெந்து வரும், அப்போ நம்ம எடுக்கலாம். அடுத்தது அடுத்த ட்ரிப்பு உள்ளது போடலாம். எல்லோரும் செய்து பாருங்க, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எல்லாம் முடிஞ்சது. கோரி எடுத்தாச்சு, பொரிஞ்சிட்டுது. நல்ல அழகாக ப்ரௌன் கலரில் வந்திருக்குது. டீ ஆஃப் பண்ணிடலாம்.
அடுத்தது உங்களுக்கு ட்ரேயில் மாற்றிட்டு காட்டு. எல்லாம் ட்ரேயில் வச்சாச்சு. எல்லோரும் செய்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இனி இதுபோல் ஒரு ஈஸியான ரெசிபியுமாட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.